எல்லோருக்கும் வணக்கம். ஏலவாala நான் உங்கள் மீதும். இருமல் மருந்து அதாவது காஃப் சிரப்பில் எதுக்கு ஆல்கஹாலை சேர்க்குறாங்கன்னு தெரியுமா? இதுக்கு பின்னாடி உள்ள சயின்ஸ் என்ன? இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த ஆல்கஹாலை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். எத்தனால், எத்தில் ஆல்கஹால், ட்ரிங்கிங் ஆல்கஹால், ஸ்பிரிட்னு ஆல்கஹாலுக்கு நிறைய பேர் இருக்குது. இது ஒரு ஆர்கானிக்கான கெமிக்கல் காம்பவுண்டு. இதோட கெமிக்கல் ஃபார்முலா C2H5OH. இதோட பண்புகள் என்னலாம்னா, எளிதாக ஆவியாகக்கூடியது, எரியக்கூடியது, நிறமற்றது, லேசான வாசனை இருக்கும். முக்கியமாக இது ஒரு போதைப் பொருள். இதை உட்கொள்ளும் பொழுது நம்ம மூளையோட செயல்பாடை பாதிக்கிற சக்தி உண்டு. நம்மளோட மனநிலை, விழிப்புணர்வு, எண்ணங்கள், உணர்வுகள், நடந்துக்கிற விதம் இதிலெல்லாம் மாற்றம் கொண்டு வர்றதுக்கு சக்தி இதுக்கு உண்டு. இப்போ காஃப் சிரப்பில் எதுக்கு ஆல்கஹாலை சேர்க்குறாங்கன்னு ஆன்சரை பார்த்துடலாம். திரவ வடிவத்தில் எடுத்துக்க வேண்டிய சில மருந்துகள் தண்ணீரில் கரையாது. அந்த மாதிரி மருந்தை அதிக செறிவு, அதாவது ஹை கான்சன்ட்ரேஷன் இருக்கிற ஆல்கஹாலை பயன்படுத்தி பெரும்பாலும் கரைய வைப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு மவுத் வாஷில் 25% எத்தனால், அதாவது ஆல்கஹாலை பயன்படுத்துகிறாங்க. அதனால் சில மருந்தை கரைய வச்சு திரவ வடிவத்தில் கொடுக்க தண்ணியை விட ஆல்கஹால் சிறந்ததுனால ஆல்கஹாலை இருமல் மருந்து மாதிரி விஷயங்களில் பயன்படுத்துகிறாங்க. இந்த இருமல் மருந்து அதிக அளவில் குடிக்கும்போது போதை ஏற்படுறதுனால அடிமையாகி இதய போதைப் பொருளாக சில பேரால் பயன்படுத்தப்படுது. அதன் விளைவாக வழிப்பறி மாதிரி குற்றங்களும் செய்யப்பட்டிருக்கு. இருமல் மருந்தில் எதுக்கு ஆல்கஹாலை சேர்க்குறாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு வீடியோ சஜஷன்ஸ் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் தோன்ற கேள்விக்கு பதில் இருக்கிற வீடியோஸ் தவறாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. அண்ட் பெல் ஐக்கானோட சேர்த்து ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸ்க்கும் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாகிராம், டெலிகிராமில் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அங்கே கிளிக் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இங்கே கிளிக் பண்ணி மற்ற வீடியோஸும் பார்த்துட்டும் கூட நீங்கள் உபயோகமாக இருக்குன்னு நினச்சா சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.